நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், last class we have to discuss preparation of carbon monoxide. போன வகுப்பில் வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னா கார்பன் மோனாக்சைடு வந்து எவ்வாறு தயாரிக்கப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். And then in this class we will discuss about properties of monoxide, அதாவது கார்பன் மோனாக்சைடுடைய பண்புகளை பற்றி பார்க்க போகிறோம். ஓகே, கம் டு த கான்செப்ட். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், in this carbon monoxide is a colorless, odorless and poisonous gas. இது வந்து என்ன செய்யுது அப்படின்னா, இந்த கார்பன் மோனாக்சைடானது வந்து ஒரு நிறமற்ற, மணமற்ற, ஒரு நச்சுத்தன்மை கொண்ட ஒரு வாயுவாக வந்து இருக்குது. அண்ட் தென் this carbon monoxide slightly soluble in water. ஸ்லைட்லி சாலுபிள் இன் வாட்டர், அதாவது நீரில் வந்து சிறிதளவு கரையக்கூடிய ஒரு வாயுவாக வந்து இருக்குது. அண்ட் தென் இன் திஸ் கார்பன் மோனாக்சைடு இஸ் burn with air and then it's produce carbon dioxide. அதாவது இந்த கார்பன் மோனாக்சைடான வந்து காற்றோட வந்து எரிக்கப்பட்டு வந்து என்ன செய்யுதுனாக்கா, அல்லது வினைக்குட்பட்டு இந்த கார்பன் டை ஆக்சைடை வந்து என்ன செய்யுனாக்கா கொடுக்குது, கார்பன் டை ஆக்சைடு. அண்ட் தென் when carbon monoxide treated with this chlorine in presence of charcoal and light, அதாவது ஒளி மற்றும் வந்து மரக்கரியினுடைய முன்னிலையில் வந்து இந்த கார்பன் மோனாக்சைடானது குளோரின் வாயுவோடு வந்து என்ன செய்யலாம் உட்படுத்தப்படும் பொழுது இந்த கார்பனைல் குளோரைடு இந்த அண்ட் இட்ஸ் ப்ரொடியூஸ் கார்பனைல் குளோரைடு. இட்ஸ் ஒன் ஆஃப் த பாய்சனஸ் கேஸ். இட்ஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த பாய்சனஸ் கேஸ். அண்ட் தென் okay, and then the carbon monoxide react with this air burned with this producing blue flame, அதாவது ஊதா நிறத்தை வந்து கொடுக்குது. And then this carbon monoxide reacted with this treated with this chlorine gas in presence of light or charcoal, அதாவது ஒளி மற்றும் வந்து மரக்கரியினுடைய முன்னிலையில் வந்து இதை வினைக்குட்படுத்தப்படும் கார்பனைல் குளோரைட் அப்படிங்கிற இந்த நச்சுத்தன்மை கொண்ட ஒரு வாயு வந்து கிடைக்குது. அண்ட் தென் இட் இஸ் which is also known as பாஸ்ஜீன். இதை வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா பாஸ்ஜீன் அப்படின்னு சொல்கிறோம். இதை வந்து என்ன சொன்னாக்கும் பாஸ்ஜீன் அப்படின்னு கூட சொல்லலாம். அண்ட் தென் இட் இஸ் யூஸ்ட் இன் சிந்தசிஸ் ஆஃப் ஐசோசைனேட்ஸ். இது வந்து மேலும் வந்து இந்த பாஸ்ஜீன் வந்து எதுக்கு பயன்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா ஐசோசைனேட்டுகளை வந்து தொகுப்பதற்கு வந்து என்ன பயன்படுது. ஐசோசைனேட்டுகளை வந்து தொகுப்பதற்கு பயன்படுது. அண்ட் தென் this carbon monoxide is very strong reducing agent. So listen to here, in this carbon monoxide reacted with this ferric oxide or iron oxide. So at that time this ferric oxide is reduced to iron. So this oxygen is combined with this carbon monoxide. So at that time this carbon dioxide is also placed. So that time this ferric oxide is reduced into iron. அது இங்கே வந்து என்ன செய்யுது அப்படின்னா வந்து இந்த கார்பன் மோனாக்சைடான வந்து இந்த இரும்பு ஆக்சைடோட வினைக்குட்படும் பொழுது இந்த இரும்பு ஆக்சைடை வந்து இரும்பாக, அதாவது அயன் ஆக்சைடு ஃபெரிக் ஆக்சைடு வந்து ஃபெரிக்காக வந்துச்சுனாக்கும் ஒடுக்கமடைய செய்யுது. ஸோ திஸ் இஸ் த ரியாக்ஷன். அண்ட் தென் வென் ட்ரீட்டட் வித் திஸ் கார்பன் மோனாக்சைடு இன்டு தட் ஹைட்ரஜன், carbon monoxide and hydrogen reacted with this and it gives us the methanol. என்ன செய்யுது அப்படின்னாக்கா இந்த கார்பன் மோனாக்சைடும் ஹைட்ரஜனும் வந்து வினைக்குட்பட்டு திஸ் மெத்தனாலை வந்து என்ன செய்யனாக்கோ கொடுக்குது. ஸோ இன் this is a synthesis of gas or syn gas அப்படின்னு சொல்லுவோம், அதாவது தொகுப்பு வாயு அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன செய்யனாக்கோ சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு in oxo process, this is the methanol.
And then in this last process only, in axo process, this carbon ethane is treated with this carbon monoxide and hydrogen, and it gives us the ethanaldehyde. என்ன செய்யுதுனாக்கும் எத்தனல் அளவு வந்து எத்தனலை வந்து என்ன செய்யனாக்கும் கொடுக்குது, எத்தனாலியட் அல்லது எத்தனல். ஸோ எத்தனல் இட்ஸ் ஏஎல், இட்ஸ் நாட் அ ஓஎல். ஸோ எத்தனல் அப்படிங்கிற காம்பவுண்ட் வந்து என்ன செய்யலாம் கொடுக்குது. ஸோ எப்போ வந்து இந்த ஈத்தேனானது வந்து இந்த கார்பன் மோனாக்சைடு அண்ட் ஹைட்ரஜனோட வினைக்குட்பட்டு ப்ரொடியூஸ் அ ப்ரொப்பனல் CH3, CH2, CHO, and that time here in this ethane is combined with this carbon monoxide and hydrogen. So finally we are getting the ethanol. Okay, this is the properties of carbon monoxide. I think in this concept you can understood. So understood this concept, like and share your friends.